ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆசிர்வதிக்கப்பட்ட நாளை காண செய்து நம் தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுப்போம். இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன கற்றுத்தருகிறார் என்பதை நாம் பார்ப்போம். 2 தீமோத்தேயு அதிகாரம் 1 தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த நாளிலும் கூட நீ பயப்படாதே, நான் உனக்கு தெளிந்த புத்தியுள்ள ஆவியை நான் கொடுத்திருக்கிறேன். நீ பயப்படுவதற்காக நான் உன்னை படைக்கவில்லை, அந்த பயத்தை மேற்கொள்ள உன்னை நான் உருவாக்கி இருக்கிறேன், உன்னை படைத்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் கூட நம்மை உற்சாகப்படுத்த விரும்புகிறார், நம்மை பலப்படுத்த விரும்புகிறார். எல்லா காரியத்திலும் நம்மில் ஒரு பயம் இருக்கிறது, நம் இருதயத்திலே ஒரு தொய்வு இருக்கிறது. இந்த காரியம் சரியாய் நடக்குமா, இந்த காரியத்தில் எனக்கு வெற்றி கிடைக்குமா, நான் இவ்வளவு பிரயாசங்கள் எடுக்கிறேனே, இதில் முழுமை அடைய முடியுமா என்று சொல்லி ஒருவித பயம் என் இருதயத்திலே எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். அந்த பயத்தை நீ எடுத்து போடு என்று ஆண்டவர் இந்த நாளிலும் கூட நமக்கு கற்றுத்தர விரும்புகிறார். நீ பயப்படுவதற்காக நான் உன்னை படைக்கவில்லை, நான் உனக்கு பயமுள்ள ஆவியை நான் தரவில்லை, அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன். அந்த ஆவியை முதலில் நீ உணரு, எல்லா காரியத்திற்கும் பயப்படுவதை முதலில் நிறுத்து, உன் ஞானத்தை நீ எழுப்பு, உன் சிந்தையை கூர்ந்து கவனி, அதற்குள்ளே நான் கொடுக்கப்பட்ட இந்த பெலத்தின் ஆவி வெளிப்படும் என்று சொல்லி ஆவியானவர் நாளிலும் கூட கற்றுத்தர விரும்புகிறார். ஆகையால் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அதற்கு எதிர்த்து நிற்க தேவன் நமக்கு பலனை தருவார். பலன் மாத்திரமல்ல, நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொண்டு நாம் எல்லாவற்றையும் மேற்கொள்ள நம்மால் முடியும் என்ற நம்பிக்கை நம் இருதயத்திலே வர வேண்டும். பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் நாம் பயப்படாதபடிக்கு நாம் இருக்க வேண்டும். மனிதர்களுக்காகவோ பிசாசுக்காகவோ பிரச்சனைகளுக்காகவும் நாம் பயந்து ஓடிவிட நம் தேவன் நம்மளை அழைக்கவில்லை. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் முடிவெடுப்போம். தேவன் நான் பயப்படுவதற்காக என்னை படைக்கவில்லை, நான் எழும்பி பிரகாசிக்க தெளிந்த புத்தியை பற்றி கொண்டு என் வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு என்னை படைத்திருக்கிறார் என்று சொல்லி அதை நம் இருதயத்திலே பதித்தவர்களாய் தொடர்ந்து முன்னேறுவோம். கண்களை மூடி செபிப்போமா. நன்றி தகப்பனே, இந்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, நாங்கள் எல்லா காரியத்திலும் பயப்படுகிறோம் ஆண்டவரே. அது மனிதர்களாய் இருந்தாலும் சூழ்நிலையாய் இருந்தாலும் எந்த பிரச்சனைகளாய் இருந்தாலும் எதற்கெடுத்தாலும் ஒரு வித பயம் எங்களை தொற்றிக் கொள்கிறது தகப்பனே. ஆனால் வேதத்தில் எங்களை சொல்லி இருக்கிறீர், தேவன் எங்களுக்கு பயமுள்ள ஆவியை தராமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறீர் என்று சொல்லி வேதத்திலே சொல்லி இருக்கிறீர் அப்பா. அதற்காக நன்றி. இனிமேல் நாங்கள் எந்த காரியத்திற்கும் பயப்பட மாட்டோம் ஆண்டவரே. எங்களுக்காய் கொடுக்கப்பட்ட இதோ இந்த தெளிந்த புத்தியை நாங்கள் உணர்ந்து பயமுள்ள ஆவியை நாங்கள் எங்களிடத்திலிருந்து எடுத்து போட என் தகப்பனீர் எங்களுக்கு பலனை தர வேண்டுமாய் கூட ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.